நியூஸ் பேப்பரை கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரமாக ஒட்டி அதை வந்து ஒரு 10க்கு 10 பேப்பரை ஆக்கி கிட்டத்தட்ட நல்லா பெருசாக அந்த 10க்கு 10 பேப்பரில் நாம் சின்ன வயசில் வந்து போட்லாம் செஞ்சுருப்போம் பேப்பரில். ஸோ அந்த மாதிரி நாம் இவ்வளோ பெரிய பேப்பரில் அந்த போட்டு செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஜாலியாக வந்து பண்ண ஆரம்பித்தோம். ஸோ உண்மையாக சொல்லணுன்னா நல்லாவே வந்துச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வீடியோவையும் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பழைய நினைவை கொண்டு வரும்னு சொல்கிறதுல ஆச்சரியமே இல்லை. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை பார்த்துருங்க.